அனைவருக்கும் வணக்கம். யாம் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற்றுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய அனுபவத்தை இந்த வீடியோ மூலயமாக பகிர்ந்து கொள்கிறேன். விக்கல் வந்தால் எப்படி நிப்பாட்டுவது, விக்கலை எப்படி போக்குவது, விக்கல் எதனால் வருது? தனிதாக எடுத்தால் விக்கல் வரும், உரப்பு ஜாஸ்தியாக சாப்பிட்டாக விக்கல் வரும் இல்லைங்களா? அந்த விக்கல் எப்படி நிப்பாட்டுவது? சில படத்தில் இந்த விக்கல் நிப்பாட்டுறதுக்கு பயமுத்துவாங்க. சில பேர் கத்தியால் குத்துற அப்பெல்லாம் செய்வாங்க. டக்குன்னு விக்கல் நின்று போயிடும். அது உண்மையாக பொய்யே தெரியல. அந்த பலப்பரிச்செல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னாக்க விக்கலை ஹார்ட்டு கொஞ்சம் வீக்காக இருந்து நீங்கள் பயமுச்சுனாக்க பொசுக்குன்னு போயிட்டா என்ன செய்வீங்க? விக்கல் போகிறதுக்கு பதில் உயிர் போய்ட்டா என்ன செய்வீங்க? அதனால் அந்த ரிஸ்க்கெலாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். விக்கலை போக்கு சிறந்த வழி ஒன்று சொல்கிறேன். தண்ணி குடிக்கணும். எல்லாருக்கும் தெரியும், விக்கல் வந்தால் தண்ணி குடிக்கணும்னு தெரியும். அந்த தண்ணியை எப்படி குடிப்பது, அது அங்கே தான் ஒரு இது இருக்குது. தண்ணியை ஒரு நிமிஷம் பாருங்கள். இப்படி குடிக்கக்கூடாது. தண்ணியை மெலிசாக வாயில் ஊற்றிட்டே இருக்கணும். ஒரு டம்ளர் அரை டம்ளர் வரையும், விக்கல் நிற்கிற வரையும். ஆட்டோமேட்டிக்காக விக்கல் நின்றுப்படும். என்ன செஞ்சு பாருங்கள். டம்ளர் தண்ணி எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகிறீங்க, அப்போ டம்ளர் சொம்புலாம் கொண்டு போக முடியாது. பாட்டில் தண்ணியை கூட நீங்கள் அப்படி சாப்பிட்லாம். ஓகேங்களா? பாட்டில் தண்ணி தான் எடுத்து போவீங்க, நீங்கள் அப்படி சாப்பிட்லாம். நான் வீட்டில் இருக்கிறதுனால சொம்பு கும்பலாக கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி குடிக்கிறேன்னு பாருங்கள். இப்படி குடிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு இப்படி குடிச்சு பாருங்கள். விக்கல் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக நின்று போயிடும். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இசையால் நினைவோம்.